கடை ஸ்டைலில் நல்லா மொறுன்னு கீரை விட இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அரை கப் அளவுக்கு ஊற வச்ச உளுத்தம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே பொடியான இருக்கிற வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பொடியான இருக்கிற கீரை, சோம்பு, உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு அரைக்கீரை சேர்த்துருக்கேன். அரைக்கீரைக்கு பதிலாக எந்த கீரை வேணா சேர்த்துக்கலாம். கையில் தண்ணி தொட்டு பால் மாதிரி உருட்டி வடை ஷேப்பில் பண்ணிக்கோங்க. நான் டீ கடை ஸ்டைலுன்றதுனால பெரிய சைஸில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்ன சைஸ்லையும் போட்டுக்கலாம். சூடான எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா கிரன்ச்சியான டீ கடை வடை ரெடி. ஈவினிங் டீ கூட சர்வ் பண்ணுங்க. மறக்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபிக்கு நான் பயன்படுத்திய எண்ணெய் பாரம்பரியமான விவசாயி மரச்செக்கு எண்ணெய். ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இல்லனா இவர்களின் வெப்சைட்லயும் நேரடியாக ஆர்டர் செய்யலாம்.